நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மதுரை குடும்ப சேனலை பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே பிகோ மிஷின் ரிவ்யூஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பிகோ மிஷின்ஸில் எப்படி த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளஸ் நான் இதில் நூலை எப்படி வைண்ட் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம த்ரெட் எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இப்போ எப்படி த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு இதுக்காக நான் டார்க் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஹோல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஹோலில் விட்டு எடுத்து இந்த செகண்ட் ஹோலில் இன்சர்ட் பண்ணணும். இந்த ஹோலில் விட்டு இந்த ஹோலில் இன்சர்ட் பண்ணணும். ஸோ இப்போ இதை விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த த்ரெட்டை லைட்டாக அப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். நல்லா டைட்டாக உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இதில் மாட்டக்கூடாது. இது வழியாக எடுத்துகிட்டு இந்த டென்ஷன் பின் தெரியுதா உங்களுக்கு? இந்த டென்ஷன் பின்குள்ளே மாட்டணும். நம்ம அதை உள்ளே விட்டு எடுக்கணும். ஸோ இதில் விட்டோன்னே இந்த த்ரெட்டை இந்த இதில் விட்டு எடுக்கணும். இதில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் ஸோ நம்ம இப்போ இந்த த்ரெட் டேக்கப் லிவரை கொஞ்சம் ரைஸ் பண்ணிப்போம். ரைஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு இதில் 2 ஹோல் இருக்குல்ல, அதில் நான் லெஃப்ட் சைடு வழியாக ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ஹோலில் விட்டு எடுத்து மறுபடியும் ரைட் சைடில் இருக்குது செகண்ட் ஹோல் வழியாக மறுபடியும் விட்டு லெஃப்ட் சைடு எடுத்துட்டோம்னா ஸோ அந்த நூலை ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்னஸ் இருக்கும், பிடிச்சி இழுத்தா வராது நூல். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் நூல் வேணால் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த நூல் எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த சைடு பிளேட்டில் உள்ள த்ரெட் கைடில் மாட்டி நம்ம நீடிலில் மாட்டி விட்டு நீடிலில் நம்ம நூல் இன்சர்ட் பண்ணிடலாம். நார்மல் மிஷினில் பார்த்தீங்கன்னா அந்த நீடில் உள்ள ஹோல் சைடில் இருக்கும். ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீடில் உள்ள ஹோல் சென்டரில் இருக்கும். ஸோ நம்ம சென்டரில் நூலை விட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம நூலை உள்ளே விட்டு வாங்கிடலாம். நம்ம பாபின் நூலோட கனெக்ட் பண்ணி உள்ளே விட்டு எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம ஊசியில் விட்டு எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ இதான் த்ரெட் வைண்டர். நான் இதில் எப்படி த்ரெட் வைண்ட் பண்ணணுன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. இதுலேயும் நம்ம வைண்ட் பண்ணலாம். இதில் எப்படின்னு மட்டும் நான் சொல்லி காட்டுறேன், ஆனால் நான் இதில் செஞ்சு காட்டுறேன். ஜஸ்ட்டு இதுதான் நம்ம நான் த்ரெட் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு அந்த த்ரெட்டை நம்மளோட பாபினில் ஜஸ்ட்டு சுற்றி வச்சுக்கலாம். ஒரு சுற்று சுற்றிட்டு இதை நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை அப்படி நீங்கள் லாக் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணோம்னா இது சுற்றும் உங்களுக்கு தெரியும். இது இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லா மிஷின்லேயுமே இது இருக்குது. ஸோ இப்போ இது என்னன்னிங்கன்னா சில பேருக்கு இது கொஞ்சம் செய்ய வரல, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது மிஷினில் கொடுத்தனால ஒரு சில பாபின் இதில் செட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் இது பார்த்திங்கன்னா இது மிஷினோட கொடுத்த பாபின். ஸோ அதனால் இது செட் ஆகிடும். இது ஈஸியாக உள்ளே இன்சர்ட் ஆகிடும். இது நான் செப்பரேட்டாக வாங்கினேன். ஸோ இதை இன்சர்ட் பண்ண பார்த்திங்கன்னா இது இன்சர்ட் ஆகலை. ஸோ இது என்னால் இந்த இதை யூஸ் பண்ணினால் வைண்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நான் இந்த இது வாங்கினேன். யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸ் கூட நம்ம வாங்கிக்கலாம். இது ஜஸ்ட்டு நான் இதை 40 rupeesக்கு வாங்கினேன். ஸோ இது நம்ம நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை ஜஸ்ட்டு இந்த இதில் இதை இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா இது லாக் ஆகிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் லாக் ஆகிடுச்சு. அதாவது எதில் லாக் ஆகுதுன்னா இந்த இடத்துல போய் லாக் ஆகிருக்குது. ஜஸ்ட்டு போட்டிங்கன்னா இது அந்த இதில் போய் லாக் ஆகிடுது. லாக் ஆனோடனே ஆஸ் யூஷுவல் இதை நான் இதில் மாட்டி விட்டுக்கிறேன். எப்பொழுதும் மாட்டுற மாதிரி மாட்டிட்டு இந்த இதை இதில் வைக்கணும். நல்லா அழுத்திக்கோங்க, அப்போ தான் நல்லா சுற்றும். ஸோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் வைண்ட் பண்ணும்போது ஊசியில் நூல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அடியில் பாபின் போடாதனால அந்த நூலை எடுத்து விடாமல் நம்ம பண்ணோம்னா அந்த நூல் போய் அடியில் சிக்கிக்கும். ஸோ நம்ம த்ரெட் வைண்ட் பண்ணும்போது இந்த மிஷினில் உள்ளதில் வைண்ட் பண்ணாலும் சரி, நம்ம கையில் வச்சு வைண்ட் பண்ணாலும் சரி, ஊசியில் நூலை இழுத்து விட்டுட்டு வைண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள் நம்ம சுற்றியாச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கனமாக நல்லா டைட்டாக நம்மளுக்கு சுற்றி வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு ஈஸியாக சுற்றிடும், ரொம்ப கஷ்டம்லாம் தேவையில்லை. ஸோ நான் இதுலேருந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன், கட் பண்ணி விட்டுறேன். ஸோ அவ்வளோதான். அவ்வளோதான், நம்மளோட பாபின் வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இந்த பாபின் வைண்டரோட நம்ம நூலை வந்து சீக்கிரம் சுற்றுறதுக்கு வந்து இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.